குரட்டைய பத்தி நாம எல்லாரும் தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். பயங்கரமா கொரட்டை விட்டா அது நல்ல தூக்கத்தோட அறிகுறியா? என்ன நினைக்கிறீங்க? பதில் ரொம்ப சிம்பிள். நிச்சயமா இல்ல. ஆமாங்க, சத்தமா கொரட்டை வர்றது ஒருபோதும் நல்ல ஆழமான தூக்கம் கிடையாது. உண்மையில அது ஒரு சீரியஸான மூச்சு பிரச்சனைக்கான எச்சரிக்கையா இருக்கலாம். இந்த பிரச்சனை ராத்திரியோட நிக்காது, உங்க பகல் நேரத்தையும் சேர்த்தே பாதிக்கும். நீங்க எல்லாம் கரெக்டா பண்ணியும் தூக்கம் வரலையா? அப்போ இந்த அறிகுறிகளை கவனிங்க. நாம பார்க்க வேண்டியது மொத்தம் மூணு முக்கியமான அறிகுறிகள் தான். முதல்ல ஸ்லீப் அப்னியா, அதாவது பயங்கர கொரட்டையோட தூக்கத்துல மூச்சு நின்னு வரும். ரெண்டாவது இன்சாம்னியா, பல வாரங்கள் ஏன் மாசக்கணக்குல கூட தூக்கமே வராம தவிக்கிறது. மூணாவது, ராத்திரி ஃபுல்லா தூங்கியும் பகல்ல கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தூக்கம் வர்றது. முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்குன்னு தனியா எந்த மேஜிக்கும் கிடையாது. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு. அது முறையான மருத்துவ ஆலோசனை. சோ இந்த அறிகுறிகளை கவனிச்சு உடனே ஒரு நல்ல டாக்டரை பாருங்க. உங்களுக்கு தூக்கத்துல என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம்.